ஹலோ காய்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சோஜோவையும் மோஜோவையும் குளிக்க வைக்க போகிறோம். என்கிட்ட இந்த மாதிரி ஒரு டப்பு இருந்துச்சு. ஸோ அந்த டப்பில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபில் பண்ணிக்கிட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யாராவது ஹெல்ப்புக்கு வேணும்னு சொல்லிட்டு அம்மாவை கூப்பிட்டேன். அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வரேன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அம்மா ஆரம்பத்தில் இவங்க 2 பேர்த்தையும் பார்த்து ரொம்பவே பயந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சி குளிக்க வைக்கிற அளவுக்கு அவங்களும் இது கூட ஃப்ரெண்ட்லி ஆகிட்டாங்க. ஓகே, சூப்பரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரெஷ்ஷெல்லாம் வச்சு அவங்களுக்கு மசாஜ்லாம் போயிட்டு இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூக்கி நான் தண்ணிக்குள்ளே உட்கார வச்சா ஏதோ ஸ்விம்மிங் பூலில் படுத்துருக்க மாதிரி படுத்துருக்கா. இவளும் பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக ரொம்ப ஏதோ பிடிச்ச விஷயத்த பண்ணுற மாதிரி 2 பேருமே சைலண்ட்டாக இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து இவங்களை இந்த மாதிரி துவட்டி வந்து அவங்களோட கூண்டில் வந்து விட்டாச்சு. அப்படியே இவங்க கூண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 பேரும் நம்ம சோஜோ மோஜோ மாதிரியே இல்லை. இவங்க பார்த்தீங்கன்னா அப்படியே முள்ளமன்றி மாதிரி இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார்